12th standard, chapter 2, complex numbers, exercise 2.5, 5th problem. If z equal to 1, show that 2 less than or equal to modulus of z square minus 3 less than or equal to 4. This is the question, we want to prove it as 1 is 2, another 1 is 4. Now first we are taking z square minus 3 greater than z square minus 3 greater than or equal to 3. This is greater. So we are applying here as minus. Next one is, this one is greater. So in the middle, minus. Rendu difference purinjinga. Inge in the symbol greater nu inge paathirukkumbodhu inge minus nu varudhu. In the symbol direct z paakumbodhu enna varudhu? Plus nu varudhu. So z square minus 3 vandu first na split panikiren. Mod z the whole square minus of minus 3. இது வந்து as usual minus 3 தான் இந்த middleல minus 4 அதனால இந்த modulus குள்ள minus 3 ஏ எடுத்துர்க்கேன் next z ஓட வேல்யூ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க z equal to 1 since z equal to 1 வந்து given அவங்க கொடுத்துருக்காங்க so z வர இடத்துல 1 போட்டோம்னா 1 the whole square modulus எடுக்கும்போது என்ன ஆயிடும் 1 தான் வரும் 1 so this one while you are taking out of the modulus minus it becomes plus while you are taking out of the modulus minus it becomes plus so plus into minus is minus 3 so 1 minus 3 is minus 2 இப்போ தான் சொன்னேன் modulus out minus எடுத்தா என்ன ஆயிடும் plus ஆயிடும் so we got the answer as modulus of z square minus 3 is greater than or equal to 2 next condition போ இது 2 னு எடுத்தாச்சு next one modulus of z square minus 3 இப்போ இந்த சிம்பிள் இங்க பார்த்திருந்ததா greater னு இப்ப less than or equal to this equation we are splitting the equation modulus of z square plus modulus of minus 3 modulus of z square plus modulus of minus 3 this value modulus of z square எப்படி எழுதுறோம் modulus of z 10 equal to modulus of z whole n ன்றது இது ஒரு property complex numbers ஓட property ல இருக்கு so whole power n ன்னு எழுதிருக்கேன் மைனஸ் வெளியே வரும்போது என்ன ஆகிடும் பிளஸ் ஆகிடும் ஸோ இங்கேயும் பிளஸ் தான் ஸோ பிளஸ் த்ரீ திஸ் வேல்யூ வி நோ ஒன் தே ஹவ் கிவன் இந்த க்வெஷன் செட் வேல்யூ ஸோ மாடுலஸ் ஆஃப் ஒன் இஸ் ஆல்சோ ஒன் ஸோ ஒன் பிளஸ் த்ரீ இஸ் ஃபோர் நவ் லெஸ் தேன் ஜெட் ஸ்கொயர் மைனஸ் த்ரீ லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு ஃபோர் நவ் யூ கேன் டேக் அண்ட் அரேஞ்ச் திஸ் ஒன் மாடுலஸ் ஆஃப் ஜெட் ஸ்கொயர் மைனஸ் த்ரீயை இங்கே போட்டுங்க இங்க பார்க்கும்போது எது கிரேட்டர் இதுதானே கிரேட்டர் கிரேட்டர் வரும்போது என்ன வந்துச்சு 2 னு வந்துச்சு ஆனா எதை பார்த்திருக்கு இந்த சிம்பிள் இந்த சிம்பிள் சோ 2 இங்க வந்துருச்சு இத பார்த்து இந்த சிம்பிள் இருக்கு 4 வரும்போது 4 ஐ பார்த்திருக்கிறதுனால 4 ஐ பார்த்து எழுதும்போது கரெக்ட்டா எழுதுங்க ஃபர்ஸ்ட் இங்க வந்து z ஸ்கொயர் மைனஸ் 3 ஐ பார்க்கும்போது தான் என்ன வந்துச்சு 2 னு வந்துச்சு அப்ப இப்படி போடக்கூடாது z ஸ்கொயர் மைனஸ் 3 ஐ பார்க்கற மாதிரி சிம்பிளை மாத்தி போடணும் 2 இஸ் less than or equal to z square minus 3 modulus less than or equal to 4 that's all this sum fifth one now let us see the sixth sum if modulus of z minus 2 by z equal to 2 show that the greatest and least value of mod z greatest or least value of mod z கண்டுபிடிக்க சொல்றாங்க அந்த வேல்யூ அவங்க கொடுத்துட்டாங்க எவ்வளவுனா greatest இது வந்து root 3 plus 1 வரணும் smallest value வந்து root 3 minus 1 வரணும் by using this equation. Now let us see that one. First இது என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதிங்க. Z modulus of z minus 2 by z equal to 2. இப்போ நான் இதை செப்பரேட் பண்றேன். ஏன்னா greatest value வேணும் least value வேணும். So first அதே equation என்ன செய்யறேன்னா modulus of z minus 2 by z is greater than or equal to இதை எப்படி எழுதுறேன்னா first whole modulus எடுத்துட்டு இதை தனியா modulus குள்ள minus 2 by modulus z ன்னு எழுதிருக்கேன் next இதோட value நமக்கு தெரியும் இதோட value எவ்வளவுன்னு questionல கொடுத்திருக்காங்க 2 is given in the question so you take and write it as 2 greater than or equal to this one as it is you can write and then 2 ன்றது இப்ப ஒரு graph வரையறோம் this is 0 this one is minus 2 this is 2 so இதுல இருந்து இதுக்குள்ள தான் this will occur ஸோ இங்கே டூன்றது எதுலேருந்து எதுக்குள்ளே எழுதுறேன்னா மைனஸ் டூ டு ப்ளஸ் டூ இந்த மிடில் வாட் ஷுட் கம் மோடு இஸ் மைனஸ் டூ பை மோடு இஸ் அண்ட் தென் மைனஸ் டூ நவ் யூ ஆர் டேக்கிங் இங்கே சடனாக இசட் எப்படி வந்துச்சுன்னா இங்கே எல்சிஎம் எடுக்கிறேன் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்
இங்க என்ன இருக்குனா mod z minus 2 by mod z ன்னு இருக்கு. சோ இங்க 1 இருக்கு mod z. சோ இங்க என்ன ஆயிடும்னா mod z the whole square minus 2. இது மாதிரி தான் இது கிடைச்சது. டைரக்டா எழுதிக்கேன் இந்த ஸ்டெப். LCM எடுத்துக்கேன். LCM எடுத்தா இப்படி வரும். கீழ இருக்கல mod z அத வந்து இந்த சைடும் cross multiply பண்ணிக்கிறோம். இந்த ரெண்டு சைடும் என்ன செய்யலாம் cross multiply. அப்ப இங்க கீழ whole divided by mod z வருது. இங்க cross multiply பண்ணா minus 2 mod z. இங்க cross multiply பண்ணா plus 2 mod z. இப்போ நம்ம தனித்தனியா செப்பரேட்டா ஈக்குவேஷன்ஸ் கண்டுபிடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் இதுல இருந்து இது வரைக்கும். சோ இந்த மைனஸ் எங்க போயிடுச்சுனா உள்ள போயிடுச்சு. மைனஸ் வந்து உள்ள போயிடுச்சு. சோ இந்த இடம் எம்டியா இருக்கிறதுக்கு பதில் என்ன ஆயிடுச்சு? ஜீரோ ஆயிடுச்சு. லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு நல்லா புரியும் நினைக்கிறேன். இதை வந்து நான் உள்ள கொண்டு போயிட்டேன். இங்க மைனஸ் உள்ள போயிடுச்சுன்னா பிளஸ் ஆயிடுச்சு. இது ஈக்குவல் டு மாதிரி தான் லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. சோ இதை எடுத்துட்டோம்னா இப்போ எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் டு 7 இருக்கு. இப்போ இந்த 7 நம்ம இங்க கொண்டு வந்துட்டா இங்க என்ன செய்வோம்? ஜீரோன்னு போடுவோம். அதே மாதிரி இந்த வேல்யூவை இங்க கொண்டு போயிட்டோம். சோ இங்க ஜீரோ ஆயிடுச்சு. லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு திஸ் மோட் இஸ் அஸ் ஸ்கொயர் ஆஸ் இட் இஸ். இது அங்க போயிடுச்சுன்னா என்ன ஆயிடுச்சு? பிளஸ் ஆயிடுச்சு. திஸ் ஒன் மைனஸ் 2 ஆயிடுச்சு. அண்ட் ஒன் மோர் ஈக்குவேஷன் இப்போ இது வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட கம்பேர் பண்ணும்போது பிளஸ்ல இருக்கு. இது இந்த சைடு வந்தா என்ன ஆயிடும்? மைனஸ் ஆயிடும். இந்த மைனஸ் 2 லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு 0. இப்போ இந்த ரெண்டுத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம ஆன்சர்ஸ் கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஐ அம் டேக்கிங் திஸ் ஈக்குவேஷன் ஃபர்ஸ்ட் ஒன். So mod z the whole square plus 2 mod z minus 2 is greater than or equal to 0. ஏன் greater than போட்டேங்க? less than இருக்கு. ஆனா இது z பார்த்து இருக்கு, 0 பார்த்து இல்ல. So 0 பார்த்து சிம்பிள் போடக்கூடாது, z பார்த்து போடணும். So greater than or equal to 0. நெக்ஸ்ட் இத வந்து பெர்ஃபெக்ட் ஸ்கொயரா மாத்துறேன். பெர்ஃபெக்ட் ஸ்கொயரா மாத்தணும்னா a ஸ்கொயர் plus 2ab அப்படின்னு வருதுல, அது வந்து a plus b the whole square போட்டு இங்க என்ன நம்பர் போடுறனோ அதை மைனஸ் பண்ணிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே மோட் இஸ் பிளஸ் 2 த ஹோல் ஸ்கொயர்னு போட்டேன்னா மைனஸ் 2 த ஹோல் ஸ்கொயர்னு போடணும். மைனஸ் 2 த ஹோல் ஸ்கொயர். பட் இங்கே 1 போட்டாலே போதும். ஏன்னா ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் 2 ஏபின்னு தான் வரப்போகுது. ஸோ 2 மோட் இஸ் ஆட் அஸ் யூஷுவலாக வந்துடும். ஸோ மோட் இஸ் பிளஸ் 1 த ஹோல் ஸ்கொயர். இங்கே பிளஸ் 1 போட்டிருக்கிறதுனால மைனஸ் 1 இந்த மைனஸ் 2 ஆஸ் இட் இஸ். நெக்ஸ்ட் மோட் இஸ் பிளஸ் 1 த ஹோல் ஸ்கொயர். 1 ஸ்கொயர் என்ன வரும்? 1. ஸோ மைனஸ் 1 மைனஸ் 2 இஸ் மைனஸ் 3. மைனஸ் 3 அந்த சைட் போச்சுன்னா என்ன ஆகிடும்? பிளஸ் 3 ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம். இப்போ நம்ம எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 4. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4. எக்ஸ் ஈக்குவல் டு பிளஸ் ஆர் மைனஸ் 2 னு எழுதுவோம். ஸோ அதே ஃபார்மேட் தான். இப்போ இந்த ஸ்கொயர் இங்கே ஈக்குவல் டு இருக்கு, இங்கே சிம்பிள் இருக்கு, தட்ஸ் ஆல். ஸோ இப்போ இந்த ஸ்கொயர் ரூட்டை இங்கே கொண்டு போகிறோம். கொண்டு போகும்போது என்ன ஆகிடும்? ரூட் 3 ஆகிடும். ஸோ இங்கே மோட் இஸ் பிளஸ் 1 இருக்கும். ஸோ பிளஸ் 1 இப்போ அந்த சைட் போயிடுச்சு. அப்போ என்ன ஆகிடும்? மைனஸ் 1. ஸோ வி காட் திஸ் ஆன்சர். 1 ஆன்சர் வி காட். நவ் வி ஃபைண்ட் அவுட் ஃபார் த நெக்ஸ்ட் ஈக்குவேஷன். இப்போ இதை ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுக்க போகிறேன். மோட் இஸ் த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 2 மோட் இஸ் மைனஸ் 2 இஸ் லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு 0. சேம் ப்ரொசீஜர் தான். இங்கே பிளஸ் போட்டோம், இங்கே மைனஸ். இங்கே மைனஸ் இங்கே மைனஸ் போட்டாலும் வெளியே என்ன தான் பண்ணோம்? மைனஸ் தான் பண்ணோம். பிளஸ் போட்டாலும் மைனஸ் தான், மைனஸ் போட்டாலும் மைனஸ் தான். ஏன்னா ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் தான். இதுக்கும் ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் தான். ஸோ மைனஸ் 1 மைனஸ் 2 திஸ் 2 ஆஸ் இட் இஸ். ஸோ மைனஸ் 1 ஸ்கொயர் என்ன வரும்? 1 தான். ஸோ மைனஸ் 1 மைனஸ் 2 இஸ் மைனஸ் 3. மைனஸ் 3 வில் கோ தட் சைட் மீன்ஸ் பிளஸ் 3. ஸோ இங்கே என்ன இருக்கு? ஹோல் ஸ்கொயர் ஆகுது. ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா என்ன ஆகிடும்? ரூட் 3 ஆகிடும். ஸோ மைனஸ் 1 அந்த சைட் போச்சுன்னா என்ன ஆகிடும்? பிளஸ் ஆகிடும். மைனஸ் 1 வில் பிகம்ஸ் பிளஸ். ஸோ மோட் இஸ் லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு root 3 plus 1. Thus the greatest value is root 3 plus 1 and the smallest value is root 3 minus 1. பார்த்தாலே தெரிது greatest value எதுன்னு பார்த்தீங்கன்னா root 3 plus 1, smallest value is root 3 minus 1. இதுல mod z தான் greater. So greatest and smallest. Once again I repeat this sum. First you can take separate the mod z and then bring out this form. தட் இஸ் 0 லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு எல்சிஎம் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு ஈக்குவேஷனாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஈக்குவேஷனாக ஸ்ப்ளிட் பண்ண வேணாம். ஒரு ஒரு ஈக்குவேஷனையும் எடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஈக்குவேஷன் எடுத்து கிரேட்டர் தேன் எடுத்துட்டு சப்ஸ்டியூட் பண்ணி சாரி பர்ஃபெக்ட் ஸ்கொயராக மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டு கான்ஸ்டன்ட் டம் அந்த சைட் கொண்டு போனீங்கன்னா ஆன்சர் வரும். அதே சிமிலர் சேம் ப்ரொசீஜர். ப்ளஸ்க்கு பதில் என்ன வரும்? மைனஸ் வரும். இன் திஸ் வே ஒன்லி யூ
want to find out the greatest and least value, that's all.